ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லேண்ட் ஆஃப் கேட்ஜெட்ஸ். இன்றைக்கி நம்ம கம்பெனியில் பார்க்க போகிற அதிசய பொருள் ஆப்பிள் மேக்புக் ப்ரோ M4 சிப். ரீசெண்டாக எங்கள் கம்பெனியில் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் ரெக்குயர்மெண்ட்டுக்காக லேட்டஸ்ட் வந்து மேக்புக் கேட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து இப்போ வெண்டார்ட்டேருந்து வாங்கினோம். இதோட காஸ்ட் எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா நியர்பை வந்து 2 lakhs பக்கமாக வருது. இந்த லேப்டாப் வந்து M4 சிப்பு, லேட்டஸ்ட் சிப்பு. பார்க்குறதுக்கே வந்து பயங்கர வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா ப்ரீமியம் லுக்காக நல்லா வந்து ஹேண்டியாக இருந்துச்சு. இந்த லேப்டாப் வந்துட்டு டேரெக்டாக நம்ம வந்து எடுத்தோன்னு வந்து டேரெக்டாக வந்து கான்ஃபிகர் பண்ணி டொமைனில் ஜாயின் பண்ணி யூஸருக்கு கொடுத்தாச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் அண்ட் ரிங் த பெல். நன்றி, மீண்டும் வருக.